யார் பொறாமப்பட்டாலும், உங்கள் மீது யார் வன்கண்ணா இருந்தாலும், யார் உங்கள் மேலே எரிச்சலாக இருந்தாலும், யார் உங்கள் மேலே கோபப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் அமைதியாக இருங்க, அவர் பார்த்துக்கிறேன் அப்படின்றார். நீங்கள் முகத்தை காட்டாதீங்க, அவர் காட்டுறேன்றார். தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாக இருக்குமா? ஆமெனா இல்லையா? யார் உங்களுக்கு தீமை செய்கிறாங்களோ அவங்களுக்கு விரோதமாக கர்த்தருடைய முகம் விரோதமாக இருக்குமா? ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அமைதியா போ, என் முகம் அவங்களுக்கு விரோதமாக இருக்கும், என் முகத்தை காட்டுவேன். அவர் முகத்தை காட்டுவாராம், அக்னி மாதிரி இருக்கும். அல்லேலூயா. இரக்கமான முகம் தான், ஆனால் அக்னி மாதிரியும் காட்டுருவார். சொல்லுங்க, என் முகத்தை நான் காட்ட மாட்டேன். இந்த காமெடியான முகத்தை நான் காட்டி போராடின்னு இருக்க மாட்டேன். என் கர்த்தர் முகத்தை காட்டுவாரு. அவர் காட்டினார்னா சத்துரு விழுந்து போவான், சத்துரு தோற்கடிக்கப்படுவான்.